வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுக்கிறார். ஆமென். இந்த மாதத்தின் தலைப்பு the season of restoration. ஆமென். நம்ம the month of restoration பார்த்தோம், the year of restoration பார்த்தோம். ஆண்டவர் இந்த மாதத்தை குறித்து பேசும்போது சொன்னாரு the season of restoration. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. இந்த சீசன், ஆமென், இது ஒரு சீசன். ஹalleluya. இந்த சீசன் ஒரு ரெஸ்டோரேஷன் சீசன். ஹalleluya. நிறைய பேருடைய வாழ்க்கையில மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கலாம். ஈவன் உலக பிரகாரமாய் திங்க் பண்ணும், உலக பிரகாரமாய் பார்க்கும்போது மீண்டு வர முடியாத ஒரு காரியமா இருக்கலாம். ஆனாலும் இந்த மாதம் தேவனை விசுவாசிக்கிற, தேவனை நம்பி இருக்கிறவர்களுக்கு சீசன் ஆஃப் ரெஸ்டோரேஷன். ஹalleluya. எல்லா பகுதிகளிலும் ஒரு ரெஸ்டோரேஷன் நம்முடைய வாழ்க்கையில உண்டாயிருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹalleluya. எடுத்துக்கொள்ளுங்கள், யோவேல் எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம், தீர்க்கதரிசனமான வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இந்த மாதத்தில் கொடுக்கிறார். யோவேல் எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவேல் எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். பழைய ஏற்பாட்டில் பக்கம் 1061ஆம் பக்கம். நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். ஆமென். நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுங்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை நான் உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்புல இப்படி போடப்பட்டிருக்கிறது. அதை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஜோயல் சாப்டர் 2 verse 25. And I will restore or replace for you the years that the locust has eaten, the helping locust, the hoping locust, the striping locust, and the crawling locust, my great army which I send among you. I will restore or replace you. Amen. I will restore or replace you. Hallelujah. திரும்பவும் நான் உங்களை எடுப்பித்து கட்டுகிற நாட்களுக்குள்ளாய் கொண்டு வந்திருக்கிறேன். ஆமென். ஹalleluya. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹalleluya. வேதம் சொல்கிறது, நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை நான் உங்களுக்கு திரும்ப கொடுப்பேன். ஆமென். ஹalleluya. பட்சிக்கப்பட்ட வருஷங்களின் விளைவு. ஆமென். இழப்புகளை நேர்ந்த வருஷங்களின் விளைவு. ஆமென். குறைவுகள் நேர்ந்த வருஷங்களின் விளைவு, நஷ்டப்பட்ட வருஷங்களின் விளைவு. ஆமென். நான் இழந்து போன காலங்களின் விளைவை அவர் எனக்கு திரும்பவும் கொடுக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹalleluya. என்னை திரும்பவும் ரெஸ்டோர் பண்ணுகிற ஆண்டவராய் இருக்கிறார். ஆமோஸ் 9:12 வசனம் இப்படி சொல்லுகிறது, அந்நாளில் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து, ஆமென், அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனவர்களை சீர்படுத்தி, ஆமென், அது முன்னாளில் இருந்தது போல ஸ்தாபிப்பேன் என்று உண்மையில் மனதுள்ள கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லுது. ஹalleluya. அப்ப நம்மை முன் போல இருக்கும்படியாக தேவன் விரும்பினபடி, தேவன் சிருஷ்டித்தபடி, தேவனுடைய பார்வையில எப்படி உண்டாக்கப்பட்டமோ, தேவனுடைய பார்வையினுடைய வாழ்க்கை எப்படி அமைக்கப்பட்டிருந்ததோ, தேவனுடைய பார்வையில, தேவனுடைய தரிசனத்துல என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அப்படியாக கர்த்தர் என்னை திரும்பவும் எடுப்பித்து கட்டுகிறார். ஹalleluya. ஆமென் சொல்லுங்க. ஆமென். இந்த இடத்துல வாசிக்கிறோம் 4 விதமான காரியங்கள்: வெட்டுக்கிளிகள், பச்சை கிளிகள், முசுக்கட்டை பூச்சிகள், பச்சை புழுக்கள், பட்சித்த வருஷங்கள். ஆமென். கிட்டத்தட்ட 4 வருடங்களில் இழந்து போன நன்மையா இருக்கலாம், அல்லது 40 வருடங்கள் இழந்து போன நன்மையா இருக்கலாம், அல்லது 5 வருடம் இழந்து போன நன்மையா இருக்கலாம், அல்லது அநேக வருடங்கள் இழந்து போன நன்மையா இருக்கலாம். கர்த்தர் இந்த சீசன்ல திரும்பவும் உங்களுக்கு கொடுக்கிறார். ஆமென். ரெஸ்டோர் பண்ணுங்க. ஹalleluya. உங்க வாழ்க்கையை, உங்க குடும்பத்தை, உங்க பிள்ளைங்க வாழ்க்கையை, எதிர்காலத்தை, உங்க ஃபைனான்சியல, உங்க சரீர சுகம், உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள், உங்களுக்கு வர வேண்டிய எல்லா காரியங்கள், எஸ்பெஷலி ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய ரெஸ்டோரேஷன் இருக்கும். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. ஆவிக்குரிய வாழ்க்கையில் திரும்பவும் கட்டப்படுவீர்கள். திரும்பவும் ஜெபிக்கிற அனுபவம், திரும்பவும் ஆராதிக்கிற அனுபவம், திரும்பவும் வேதத்தை நேசிக்கிற அனுபவம், திரும்பவும் தேவனை உணர்வுபூர்வமாய் தேடுகிற அனுபவம், திரும்பவும் தேவனுக்காய் எழும்பி பிரகாசிக்கிற அனுபவம், திரும்பவும் தேவனுக்காய் ஷைன் பண்ணுகிற அனுபவம், திரும்பவும் தேவனுக்காய் வேலை செய்கிற அனுபவம், திரும்பவும் தேவனுக்காய் எழும்பி ஊழியம் செய்கிற ஒரு உன்னத அனுபவத்துக்குள்ள கர்த்தர் உங்களை என்னை நடத்த விரும்புகிறார். ஆமென். ஹalleluya. எப்பவுமே ஒரு மனிதனை தேவன் திரும்ப கட்டும்போது அது பழையதை வைத்து அவர் கட்டுறது கிடையாது, எல்லாவற்றையுமே புதிதாக்கி தான் கட்டுறாரு. எத்தனை பேர் சொல்லுங்க? ஆமென். ஒரு மனுஷனை திரும்பவும் அவர் மறுசீரமைப்பு பண்ணும்போது, ரெஸ்டோர் பண்ணும்போது பழைய காரியங்களை வைத்து பண்ணுவது கிடையாது, புதிதான காரியங்களை கொண்டுதான் அவனுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிறார். ஹalleluya. எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க? ஆமென். உதாரணமா நம்ம பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, நமக்கு தெரிந்த ஒரு சாப்டர் லூக்கால நம்ம எடுத்துக்கணும் சொன்னா 5ஆம் அதிகாரத்துல 1ல இருந்து நீங்க 10 வரைக்கும் நீங்க அப்புறமா நீங்க பொறுமையா இருக்கும் வாசித்து பாருங்கள். அதுல பேதுரு என்ற ஒரு மனிதன் இருக்கிறான். பேதுரு மீன்களை பிடிக்கிறவனா இருக்கிறான். பாருங்க,
இந்த பேதுருடைய பேக்ரவுண்டை குறித்து நம்ம கொஞ்சம் வாசித்து பார்த்தோம்னு சொன்னா, இந்த பேதுரு அந்த யூதருடைய கலாச்சார முறைமையின்படி சிறு வயதிலிருந்து அந்த பாடசாலைக்குள்ள போய் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நியாயப்பிரமாணங்கள் அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் என்ன பண்ணுவாங்க, அந்த தோரா இது எல்லாமே அவங்க கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வகையில வந்து சின்ன பிள்ளைங்களை வளர்ப்பாங்க பாருங்க. அப்படி போய் அதுல ஃபெயில் ஆன ஒரு ஆள் தான் பேதுரு அப்படின்னு ஹிஸ்டாரிக்கல் சொல்றாங்க. ஆமென். அதுல ஃபெயில் ஆகி அந்த ஒரு காரியங்கள்ல அந்த வேத பாடங்கள் அந்த காரியங்கள் அந்த ஜூயிஷ் அந்த தோரா அதெல்லாம் படிச்சு அதுல சரிவர படிக்காதனால மீன் பிடிக்க போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் மீன் பிடிக்க போறாரு. சின்ன வயசுல இருந்தே கடல் நல்லா பழக்கம், எல்லா விதமான காரியங்களும் அவருக்கு தெரியும். மீன் பிடிக்கிறத குறித்து கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு டேட்டாவே நம்ம கையில கொடுத்துருவாரு. ஆமென், ஹல்லேலூயா. எந்த இடத்துக்கு போனா மீன் கிடைக்கும், என்ன மீன் கிடைக்கும், எப்ப போனா கிடைக்கும், எந்த போட்ல போனா கிடைக்கும், எப்படி போனா கிடைக்கும், எல்லாவித கலைகளையும் கற்று தெரிந்த ஒரு பேதுரு. ஆமென். ஆனால் லூக்கா 5ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், அவன் மீன்களை பிடிக்க போகிறான். இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு அங்கே மீன் ஒன்றும் கிடைக்காததுனால தன்னுடைய வலையை வெறுமையாய் அலசி கொண்டிருந்தான் வேதத்துல வாசிக்கிறோம். ஆமென். ஃபுல்லாகணும், தன்னுடைய போட் நிரம்பணும், தன்னுடைய ஃபைனான்சியல் நிரம்பணும், தன்னுடைய வருமானம் நிரம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் தொழில் செய்யும்படியாய் புறப்பட்டு கடலுக்குள்ள போறான். ஆனா திரும்பவும் அவன் கடலிலிருந்து திரும்ப வரும்போது ஒன்றும் கிடைக்காமல் எல்லாவற்றையும் இழந்தவனாய், நம்பிக்கை இழந்தவனாய், விசுவாசத்தை இழந்தவனாய், தன்னுடைய எதிர்காலத்தை குறித்த கேள்விக்குறி உள்ளவனாய் அவன் திரும்பவும் வருகிறதை பார்க்கிறோம். ஆமென். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் வேதத்துல வாசிக்கிறோம். லூக்கா 5ஆம் அதிகாரத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. எடுத்துக்கொள்ளுங்கள், லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் 5ஆம் அதிகாரம். பின்பு அவர் 1ஆம் வசனம், பின்பு அவர் கெனசரேத் கடல் அருகே நின்றபோது திரளான ஜனங்கள் தேவவசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். அப்பொழுது கடற்கரையில் நின்ற 2 படகுகளை இயேசு கண்டார். ஆமென். மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தார்கள். அப்போது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாக இருந்தது. ஆமென். அதை கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்த ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். ஹல்லேலூயா. பாருங்க, எந்த படகு எம்டியா இருக்குதோ, எந்த படகு நஷ்டப்பட்டு போய் கிடக்கிறதோ, எந்த படகு எல்லாவற்றையும் இழந்து போய் கிடக்கிறதோ, எந்த படகுக்கு தேவை இருக்கிறதோ அந்த படகை இயேசு தேர்ந்தெடுத்து அதில் ஏறி உட்கார்ந்து பிரசங்கம் பண்றார். ஹல்லேலூயா. நான் சொல்றேன், தேவையுள்ள உன் வாழ்க்கைக்கு என் வாழ்க்கைக்கு இயேசு என் படகில வந்து இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில வந்து இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில உட்கார்ந்து ஆமென் வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார், வாக்குத்தத்தங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான் சொல்றேன், ஏன் ஆண்டவர் என் வாழ்க்கையில வந்தார், ஏன் ஆண்டவர் என் படகை தேடி வந்தார். படகு என்பது நம்முடைய வாழ்க்கையை குறிக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப பேதுருடைய படகை தேடி ஏன் இயேசு வந்தார் என்று சொன்னா, அது எம்டியா இருக்குது, நஷ்டப்பட்டு போயிருக்கிறது, நிறைய காரியங்கள் இழந்து போயிருக்கிறது. ஈவன் அவனுடைய வாழ்க்கையினுடைய வாழ்வாதாரத்தை அவன் இழந்து போயிருக்கிறான், நம்பிக்கை இழந்து போயிருக்கிறான், எல்லா சூழ்நிலைகளும் அவன் இழந்து போயிருக்கிறதுனால இயேசு அந்த இடத்துல திரும்பவும் அவனை கட்டும்படியாய், திரும்பவும் அவன் இழந்து போனதை கொடுக்கும்படியாய், இழந்து போனதுக்கு மேலாக அவனை மகிழ்ச்சியாக்கும்படியாய் இயேசு அவன் படகிலே ஏறி அமர்ந்தார். வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த காலையில கேட்டுக்கொண்டிருக்க உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கை இயேசு வந்ததுக்கு ஒரு காரணம் தெரியுங்களா? திரும்பவும் நம்மளை ரெஸ்டோர் பண்றதுக்கு. ஆமென். இயேசு என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறார், என் படகுல தான் இருக்கிறார், என் வாழ்க்கையில தான் இருக்கிறார், என் குடும்பத்துல தான் இருக்கிறார், அவர் என்னோட கூட தான் இருக்கிறார், எனக்குள்ள தான் இருக்கிறார். நீங்க விசுவாசிக்க விசுவாசிக்க உங்க வாழ்க்கை ரெஸ்டோர் பண்ணப்படும். ஆமென். உங்க சுகம் ரெஸ்டோர் பண்ணப்படும், உங்க ஃபைனான்சியல் ரெஸ்டோர் பண்ணப்படும். ஆமென். உங்க ஆசீர்வாதம் ரெஸ்டோர் பண்ணப்படும். ஆமென். உங்க சமாதானம் ரெஸ்டோர் பண்ணப்படும், உங்க சந்தோஷம் ரெஸ்டோர் பண்ணப்படும், உங்க மகிழ்ச்சி ரெஸ்டோர் பண்ணப்படும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஆமென். அந்த காலவேளை கர்த்தர் அதை தான் செய்ய விரும்புகிறார். ஆமென். அப்ப பேதுரு படகுல ஏறி உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணினார். பிரசங்கம் பண்ணின மாத்திரமல்ல, வேதத்துல வாசிக்கிறோம், அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு. ஆமென். நிறைய நேரத்துல வந்து வாக்குத்தத்தங்களா வந்துட்டு இருக்கோம், நமக்கு வார்த்தைகளா வந்துட்டு இருக்கோம். ஆனா நம்ம சொல்லுவோம் பல நேரங்கள்ல, வார்த்தைகளா வருது, வாக்குத்தத்தங்களா எனக்கு தான் பேசுறாரு, எனக்கு தான் பேசுறாரு, எனக்கு தான் பேசுறாருன்னு சொல்லுவோம். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு நம்பி முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு பல தடைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குது. ஹல்லேலூயா. பல நேரத்தில் நம்ம பேசும்போது நிறைய நேரத்தில் நமக்கு தெரியும், ஆண்டவர் என்கிட்ட தான் பேசினார், இந்த மாசம் எனக்கு தான் பேசினார், இந்த வாரம் எனக்கு தான் பேசினார், இப்போ எனக்கு தான் பேசினார், இப்படி பேசினார், அப்படி எல்லாமே தெரியும், நமக்கு தான் பேசுறாரு. ஆனால் அந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில் கிரியை செய்யக்கூடியதா இருக்குது, அது என்னை திரும்பவும் கட்டக்கூடியதா இருக்குது, அது என்னை திரும்பவும் உயிர்ப்பிக்கக்கூடியதா இருக்குது, நான் இழந்து போனதை திரும்பவும் கொடுக்கக்கூடியதா இருக்கிறத நான் நம்பாமல் இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆமென். வேதத்தில் வாசிக்கிறோம், அநேக வார்த்தைகளை சொல்லி முடித்த பின்பு ஆண்டவர் பேதுருவை பார்த்து மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறார். பேதுருவே, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை ஓடுங்கள் என்றார். ஹல்லேலூயா. நான் சொல்றேன்,
இந்த வாக்குத்தத்தங்கள் வார்த்தைகள் எல்லாமே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மை நோக்கி தான் ஆண்டவர் பேசி இருக்கிறார். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு கமாண்ட்மெண்ட் கொடுக்கிறார், ஒரு கமாண்ட் கொடுக்கிறாரு. இதை செயல்படுத்தும்படியாய் விசுவாசித்து நீ போய் என்ன பண்ணு, வலையை போடு. ஹல்லேலூயா, ஆமென். பேதுரு சொல்றான், ஐயரே, 5ஆம் வசனம், இரவு முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உங்களுடைய வார்த்தையின்படி நான் என்ன பண்றேன், வலையை போடுகிறேன். ஹல்லேலூயா. பல நேரங்கள்ல இந்த முதல் பாட்டிலே நம்ம நின்னுறோம் பாருங்க. ஆண்டவரே, நான் அதை செஞ்சேன், நான் இதை செஞ்சேன், ஆனா ஒன்றும் நடக்கல. நான் விசுவாசிச்சு பேசினேன், நடக்கல. நான் ஜெபம் பண்ண, நடக்கல. நான் எதிர்பார்த்த, நடக்கல. நான் ஆலயத்துக்கு போன, நடக்கல. நான் ஆண்டவரை தேடினேன், நடக்கல. நான் அதிகாலையில இருந்து ஜெபம் பண்ண, நடக்கல. இது பண்ண, அது பண்ண, நடக்கல. அப்படியே நின்னுறோம். ஆனா பேதுரு அதோட நின்று விடவில்லை. ஆயினும் உங்களுடைய வார்த்தையின்படி நான் என்ன பண்றேன், வலையை போடுகிறேன். ஹல்லேலூயா. நான் சொல்றேன், அதை விட ஒரு ஸ்டெப் இன்னும் மேல போன ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். இந்த மாதத்துல அதை தான் நீங்களும் நானும் செய்யணும். ஆமென். ஆண்டவரே, நீங்க சொன்னதெல்லாம் நான் நம்புறேன், விசுவாசிக்கிறேன், இதை நான் என் வாழ்க்கையில செயல்படுத்த ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னா 2 காரியம் தான் இந்த உலகத்தில் நம்ம நடத்தக்கூடிய. ஒண்ணு, உலகத்தின் ரிப்போர்ட்டும் உலகத்தின் காரியங்களை என்னை நடத்தும். இன்னொன்னு, தேவனுடைய வார்த்தையும் வாக்குத்தத்தங்களும் என்னை நடத்தும். ஆமென். அப்படின்னு சொன்னா நான் ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன் அல்லது பேதுருவை போல உங்களுடைய வார்த்தையின்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அப்படின்னு சொன்னா உலகத்துக்குரிய எல்லாவற்றையும் நான் தள்ளிவிட்டு தேவனை மாத்திரமே சார்ந்து நம்பி வாழ ஆரம்பிக்கிறேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். பேதுருக்கு நாலேஜ் இருந்தது. ஆமென். கடலை குறித்து நாலேஜ் இருந்தது, மீனை குறித்து நாலேஜ் இருந்தது, அந்த ஏரியாவை குறித்து, படகை குறித்து, மீன் பிடிக்கிறத குறித்து எல்லாமே இருந்தது. ஆனாலும் பேதுரு அதை எல்லாவற்றையும் அவன் தூக்கி போட்டு விட்டான் பாருங்க. ஆமென். ஆண்டவரே, எனக்கு தெரியும் அந்த கடல் எப்படின்னு எனக்கு தெரியும். இதுவரைக்கும் அந்த கடல் என்னை ஏமாத்துனது இல்லை. இன்னைக்குதான் ஏதோ நடந்துச்சு. அவன் நினைச்சா பேசி இருந்திருக்கலாம், நினைச்சா சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா அவன் சொல்றான், அவன் முழுவதும் பிரயாசப்பட்டேன், ஒன்னும் கிடைக்கல, எனக்கு தெரியும், ஆனாலும் உங்க வார்த்தையின்படி நான் வளைய போறேன். ஹல்லேலூயா. நான் சொல்றேன், நமக்கு கொடுக்கப்பட்ட சகல உலகத்தின் சூழ்நிலையிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தைகள், சூழ்நிலையிலிருந்து பேசப்பட்ட வார்த்தைகள், சூழ்நிலையிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட காரியங்கள், தீர்மானங்கள், முடிவுகள் எல்லாவற்றையும் நீங்க தூக்கி எறிந்து விட்டு தேவன் சொன்னதை கேட்டு கீழ்ப்படிய ஆரம்பிக்குமா. நான் சொல்றேன், இந்த சீசன்ல உங்களுக்கு ரெஸ்டோரேஷன் சீசனா இருக்கும். ஹல்லேலூயா. திரும்ப அநேக காரியங்களை கட்டி எழுப்பக்கூடியதா இருக்கும். ஆமென். வேதத்துல வாசிக்கிறோம், அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அப்போது மற்ற படவிலிருந்து கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள். வந்து 2 படகுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். சீமோன் பேதுரு அதை கண்டு இயேசுவின் பாதத்தில் விழுந்து. ஆமென். பாருங்க, 2 படகுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். 2 படகு, அவனுடைய படகு, 3 படகும் அமிழத்தக்கதாக மீன்கள் என்ன பண்ணான், படகை நிரப்பிற்று. ஹல்லேலூயா. எம்டியா இருந்த ஒரு படகு. ஆமென். நஷ்டத்தை சந்தித்த ஒரு படகு. ஹல்லேலூயா. குறைவை சந்தித்த ஒரு படகு, எல்லாவற்றையும் இழந்து நம்பிக்கை இழந்து நின்று கொண்ட ஒரு படகை என் ஆண்டவர் திரும்பவும் நிரப்ப ஆரம்பிக்கிறார். ஹல்லேலூயா. நான் சொல்றேன், எம்டியா இருக்க உங்க லைஃப அவர் திரும்பவும் நிரப்ப ஆரம்பிக்கிறார். ஆமென். எம்டியா இருக்க உங்க வாழ்க்கையை திரும்பவும் நிரப்ப ஆரம்பிக்கிறார். ஆமென். அது நிரம்பி நிரம்பி வழியத்தக்கதான ஆசீர்வாதங்களால் கர்த்தர் உங்களை நிரப்புவார். ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் தாவீது 23ஆம் சங்கீதத்தில் இப்படி சொல்கிறான், என் தலையை அவர் என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினார், என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணினார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த மாசத்துல, இந்த வருஷத்துல, இந்த சீசன்ல கர்த்தர் அதை செய்ய விரும்புகிறார். ஆமென். ஒவ்வொரு சீசன்லயும் நமக்கு ஒவ்வொரு காரியம் நடந்துச்சு பாருங்க. ஆமென். ஒவ்வொரு சீசன்லயும் ஒவ்வொரு காரியம் நஷ்டப்பட்டு போச்சு. ஒவ்வொரு சீசன்லயும் ஒவ்வொரு காரியத்தை இழக்க இருந்தது. ஒவ்வொரு சீசன்லயும் ஒவ்வொரு செயல்களை நம்ம என்ன பண்ணோம், இழந்தோம். ஆனால் இந்த சீசன்ல கர்த்தர் சொல்றாரு, எதெல்லாம் இழந்து போனியோ திரும்பவும் நான் ரெஸ்டோர் பண்ணேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். திரும்ப ரெஸ்டோர் பண்ணுகிறோம். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் சுதந்திரிக்கிறோம். ஆமென். பேதுரு இழந்து போனதை ஒரு படகு தான் இழந்து போனான். ஆனா திரும்ப 3 படகு மீண்டுமாய் அமிழத்தக்கதாய், ஆமென், முழுகத்தக்கதாய் மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். ஹல்லேலூயா. இங்கே ஆண்டவர் பேதுரு அவனுடைய சூழ்நிலையை மாத்திரம் ரெஸ்டோர் பண்ணல, அவனுடைய பைனான்சியலை மாத்திரம் ரெஸ்டோர் பண்ணல, அவனுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆதாரத்தை மாத்திரம் ரெஸ்டோர் பண்ணல. 2வது ஒரு காரியத்தை செய்கிறார். அவன் சொல்றான், நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு போய்விடும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மிகுதியான மீன்களை பிடித்ததினால் பிரமிப்புண்டானது அப்படி சொன்னான். அப்படி வேதத்துல வாசிக்கிறோம். 10ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், சீமோனுக்கு கூட்டாளிகளான செபதேயின் குமாரனாகிய யாக்கோபும் யோவானும் அந்தபடியே பிரமித்தார்கள். அப்போது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷனை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றார். ஆமென். பாருங்க, அவனுடைய தேவைகளை மாத்திரம் ஆண்டவர் ரெஸ்டோர் பண்ணல, ஃபைனான்ஸ் மாத்திரம் ரெஸ்டோர் பண்ணல,
அவனை சோர்சஸ் மாத்திரம் ரெஸ்டோர் பண்ணல, அவனையே ரெஸ்டோர் பண்றார். ஹல்லேலூயா. ஆமென். அவன் சூழ்நிலையை மாத்திரம் சொல்றான், நான் பாவியான மனுஷன். ஆமென். அங்க சொல்ற, நீதான் எனக்கு தேவை. ஹல்லேலூயா. என்றைக்கு என் சூழ்நிலைகளை நான் ஒத்துக்கொள்கிறேனோ, என்றைக்கு என் சூழ்நிலைகளை ஆண்டவரே நான் இப்படித்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றேனோ, அன்னைக்கு கர்த்தர் என்னை உயர்த்த ஆரம்பிக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். என்னை ரெஸ்டோர் பண்ண ஆரம்பிக்கிறார். ஹல்லேலூயா. தாவீது ஒரு பாவத்தை செய்த போது அவன் ஆண்டவர் சமூகத்துல போய் விழுந்துறான் பாருங்க. ஆமென். ஆண்டவர் சமூகத்துல விழுந்து அவன் புலம்ப ஆரம்பிக்கும் போது, ஆண்டவர் சமூகத்துல மன்னிப்பு கேட்க ஆரம்பிக்கும் போது, ஆண்டவர் அவனை திரும்பவும் கட்டி எழுப்புகிறார். ஹல்லேலூயா. அவர் சந்ததியை கட்டி எழுப்புகிறார். ஆமென். என் ஆண்டவர் சமூகத்தில் நம்மை தாழ்த்தும் போது, தாழ்மைப்படும் போது அவர் நம்மை திரும்பவும் கட்டி எழுப்புகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு போய்விடுங்க சொன்னவனை கூப்பிட்டு சொல்றாரு, இதுவரைக்கும் மீன் பிடிச்சது போதும், இனி மேலான ஒரு போஸ்டிங்கை கொடுக்கிறேன். நீ இருக்க வேண்டிய நிலைமையில நான் உன்னை திரும்பவும் கொண்டு போய் நிப்பாட்டுறேன். நீ மனுஷனை பிடிக்கிறவனாய் இருப்பாய். ஹல்லேலூயா. ஆச்சரியமான ஒரு காரியம். ஹிஸ்டாரிக்கலா வாசிக்கும் போது, பேதுரு சிறு வயதிலே அந்த வேத பாடசாலையில அவன் சரியாக படிக்காத ஃபெயிலான ஒரு நபர்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரை, ஒருவேளை படிச்சு பெரிய ஆளா இருக்கலாம், படிச்சு வேதபாரனா இருக்கலாம், படிச்சு தேவாலயத்துல பெரிய போஸ்டிங்ல இருந்திருக்கலாம். ஆனா அது வராதனாலதான் கடலுக்கு போனாரு. ஆனா தேவன் அதை நினைவுல வைத்திருந்தார் பாருங்க. ஆமென். தாயின் கருவில உருவாங்க உங்களை கொண்டு என்னை கொண்டு என்ன திட்டம் வச்சிருக்கிறாரோ அதை அவர் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். வழி மாறி போலாம், நம்பிக்கை இல்லாம குறைவுபட்டு போலாம், நிறைய சூழ்நிலையில மாறி போயிடலாம். ஆனா எங்க இருக்கணுமோ அங்க திரும்ப என்ன ரெஸ்டோர் பண்றாரு. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென். பேதுரு இருக்க வேண்டிய நிலைமை அதுதான். ஆமென். பேதுரு மீன் பிடிக்கிறவன் அல்ல, பேதுரு மீன்களுக்காக வாழ்கிறவன் அல்ல, பேதுரு மீன் பிடிக்கிற பிசினஸ் பண்றவன் அல்ல, பேதுரு மனுஷனை பிடிக்கிறதுக்காக தான் கர்த்தர் தாயின் கருவில் உருவாகும் போது தெரிந்து கொண்டார். ஆமென். பேதுரு ஜனங்களை உலகத்தை அசைக்கும்படியாய், நிறைய காரியங்களை செய்யும்படியாய், சாதிக்கும்படியாய், அநேக காரியங்களை தேவனுக்கு எழுப்பி பிரகாசிக்கும்படியாக தேவன் தெரிந்து கொண்டார். ஆமென். அப்படிப்பட்ட பேதுருவை தேவன் அதற்காக தான் அழைத்தார் பாருங்க. ஆனால் அந்த நோக்கம் தெரியாமல் அவன் வேறு திசையில போய் கொண்டிருக்கும் போது தேவன் அவனை திரும்பவும் தேடி போய் ரெஸ்டோர் பண்றார். ஆமென். நான் சொல்றேன், உங்க நோக்கம் தெரியாம வேற வழியில போயிட்டு இருக்கிறீங்களா, நீங்க போற இடத்துல அவங்க கூட வராது. ஆமென். ஹல்லேலூயா. உங்களை தேடி வந்து நீங்க இருக்க வேண்டிய நிலைமையில இந்த சீசன்ல உங்களை ரெஸ்டோர் பண்ணுவார். ஆமென். ஒன்னே ஒண்ணுதான், அவர் கூட அவர் சொல்றதுக்கு ஓகே பண்ணா போதும். ஆமென். பேதுரு அப்படியே படகெல்லாம் விட்டுட்டு போயிட்டான் பாருங்க. ஹல்லேலூயா. நான் உங்களை ஆண்டவர் உங்களை என்னையும் அப்படிதான் ரெஸ்டோர் பண்ண விரும்புகிறார். ஆமென். நீங்க இந்த நிலை, இதுதான் என் நிலைமை, இதுதான் என் ஸ்டேட்டஸ், இதுதான் என் பொசிஷன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. நான் கர்த்தர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் உன்னை வேற நிலைமையில வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. அவருடைய பார்வையில் நீங்களும் நானும் வேற ஒரு திட்டத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். வேற ஒரு காரியத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேற ஒரு மேன்மையான, உயர்வான, உன்னதமான நோக்கத்துக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாம் கீழானவையே தேடிக்கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த காலவெளியில, இந்த சீசன்ல என்னை திரும்பவும் ரெஸ்டோர் பண்ணி அந்த உன்னதமான இடத்துல கர்த்தர் உட்கார வைக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. இந்த யோவேல நம்ம வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா 21ஆம் வசனத்துல வாசிக்கும் போது ஒரு 4 காரியங்களை அந்த ஆண்டவர் ரெஸ்டோர் பண்றார். 21ஆம் வசனம் வாசிக்கிறேன். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூர், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். வெளியின் மிருகங்களே பயப்படாதீர்கள், வனாந்தரத்திலே மேய்ச்சல்கள் உண்டாகும், விருட்சங்கள் காய்களை கொடுக்கும், அத்திமரமும் திராட்சை செடியும் பலனை தரும். சீயோன் குமாரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிக்கூறுங்கள். அவர் தக்கபடி உங்களுக்கு முன்மாரியை கொடுத்து உங்களுக்கு முன்மாரியும் பின்மாரியும் ஏற்கனவே வருஷிக்க பண்ணுவார். களங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். ஹல்லேலூயா. பாருங்க, முதலாவது என் வாழ்க்கையில் இருக்கிற பயத்தை எடுத்து போட்டு எனக்கு தைரியத்தை கொடுத்து ரெஸ்டோர் பண்றாரு. ஆமென். இரண்டாவது, என்னுடைய வாழ்க்கையில நான் இழந்து போன சந்தோஷத்தை திரும்ப என்ன பண்றாரு? ரெஸ்டோர் பண்றாரு. ஹல்லேலூயா. மூன்றாவது, என் ஆவிக்குரிய நிலைமையை அவர் ரெஸ்டோர் பண்றாரு, முன்மாரியையும் பின்மாரியையும். ஆமென். முன்மாரி பின்மாரி ஸ்பிரிச்சுவலாவும் இருக்குது, மெட்டீரியலாவும் பிசிக்கலாவும் நமக்கு அவர் கொடுக்கிறார் பாருங்க. ஆமென். முன்மாரியும் பின்மாரியும் நான் சேர்த்து கொடுத்து, ஆமென், உன்னை பிளஸ் பண்ணுவேன். ஹல்லேலூயா. அப்ப என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அவர் திரும்ப கட்டி எழுப்புகிறார். ஆமென். என்னுடைய பயமுள்ள வாழ்க்கையை அகற்றி போட்டு, அதனாலதான் ரோமர் 8:16 இப்படி வாசிக்கிறோம், அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி. இந்த அடிமைத்தனத்தின் ஆவி எங்க வந்துச்சு? ஆதாம் ஏதேன் தோட்டத்துல ஆதாமுக்கு வந்த ஒரு அடிமைத்தனத்தின் ஆவி. ஆமென். அவன் பழத்தை பறிச்சு சாப்பிட்றதுனால, கீழ்ப்படியாமையினால, தேவனை வேணான்னு சொல்லி நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிடுறதுனால உள்ள பிரவேசித்த ஒரு அடிமைத்தனத்தின் ஆவியை இயேசு கிறிஸ்து தன்னுடைய ரத்தத்தின் மூலமா என்ன பண்றாரு?
அதை மீட்டு விடுகிறார். ஆமென். அந்த அடிமைத்தனத்தின் ஆவியிலிருந்து மீட்டு அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுக்கிறார் பாருங்க. அதான் வேதம் தெளிவா சொல்லுது, திரும்பவும் பயப்படுகிறதுக்கு. ஆமென். அப்ப பயத்தின் ஆவியை தேவன் நமக்கு கொடுக்கவில்லை பாருங்க. என்னுடைய பயத்திலிருந்து என்னை விடுவித்து என்னை ரெஸ்டோர் பண்றார், தைரியமுள்ள ஆவியினால் நிரப்பி. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நான் இனி பயப்பட போறது கிடையாது. எந்த சூழ்நிலையை பார்த்து, எந்த காரியத்தை பார்த்து, உலகத்தின் காரியங்களை பார்த்து, உலகத்தின் சூழ்நிலைகளை பார்த்து, எதை பார்த்து பயப்படாதீங்கன்னு சொன்னா ஆண்டவர் உங்களை தைரியத்தினால ரெஸ்டோர் பண்றார். ஹல்லேலூயா. உங்களை சந்தோஷத்தால ரெஸ்டோர் பண்றார். உங்க சந்தோஷம், எழுந்து போன சந்தோஷம் எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்க, எத்தனை மாசங்கள் ஆச்சு பாருங்க, எத்தனை வாரங்கள் ஆச்சு பாருங்க. நான் சொல்றேன், திரும்பவும் உங்க ஜாய்ஃபுல்னால ரெஸ்டோர் பண்றார். ஹல்லேலூயா. சந்தோஷத்தினால ரெஸ்டோர் பண்றார். நீங்க திரும்பவும் சந்தோஷப்பட்டு களி கூறுவீர்கள், மகிழ்ச்சியா இருப்பீர்கள். ஆமென். மூன்றாவது, ஸ்பிரிச்சுவலா ரெஸ்டோர் பண்றார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் எங்கெல்லாம் வீக்கா இருந்தோமோ, எங்கெல்லாம் நம்முடைய ஜெப நேரங்கள், வேத வசனங்கள், நம்முடைய பாடல்கள், எங்கெல்லாம் நம்முடைய தேவனை சார்ந்து இருக்கிற காரியங்கள் திருடப்பட்டதோ அதெல்லாம் திரும்ப ரெஸ்டோர் பண்றார். ஹல்லேலூயா. நான்காவது, ஃபைனான்சியலா என்ன ரெஸ்டோர் பண்றார். ஹல்லேலூயா. வேதத்துல வாசிக்கிறோம் 24ஆம் வசனம், கலங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, எத்தனை வருஷமா என்ன விதமான நஷ்டம் ஏற்பட்டிருந்தாலும், என்ன விதமான குறைவு ஏற்பட்டிருந்தாலும், ஆமென். ஆம்பிளிஃபைட் பைபிள்ல இப்படி போட்டிருக்குது, வூப்பிங் லோகஸ்ட், ஸ்ட்ரைப்பிங் லோகஸ்ட், கிரவுலிங் லோகஸ்ட். அதாவது வளைஞ்சு வளைஞ்சு வந்து அந்த லோகஸ்டும், நேரடியா வந்து தாக்கின லோகஸ்டும், கிரவுலிங் தாழ்ந்து வந்து தரையிலிருந்து வந்த எந்த இடத்துல இருந்து எப்படி வந்து என்னுடைய வாழ்க்கையில குறைவு வந்திருந்தாலும் ஆண்டவர் அதை திரும்ப கொடுப்பேன்னு சொல்றாரு. ஆமென். நிறைய பேர் சொல்றாங்க அந்த முதல் வசனத்துல, நான் அனுப்பின என் வெட்டுக்கிளியா, என் சேனையாகிய வெட்டுக்கிளிகள் அப்படின்னு ஆண்டவர் தான் அனுப்புனார். நான் சொல்றேன், ஆண்டவர் தான் அனுப்புனார்னு நீங்க சொன்னாலும் ஆண்டவர் தான் சொல்றாரு, திரும்ப நான் உன்னை கட்டுவிப்பேன். ஹல்லேலூயா. திரும்ப உன்னை பிளஸ் பண்ணுவேன். ஆமென். நான் தான் அனுப்புறேன், நீ விசுவாசிக்கிற. ஒருவேளை அது எப்படி எழுதப்பட்டதுன்னு தெரியல, எந்த சூழ்நிலை தீர்க்கதரிசி அப்படி சொன்னாருன்னு தெரியல. நான் விசுவாசிக்கிறத ஆண்டவர் அனுப்பி இருக்க மாட்டாரு. ஆனா அப்படியே இருந்தாலும் நான் சொல்றேன், அதே ஆண்டவர் தான் சொல்றாரு, பட்சித்த வருஷங்களின் விளைவை நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பட்சிக்கப்பட்ட வருஷங்களின் விளைவு. ஒருவேளை என்னுடைய சுயத்தின் மூலமா, என்னுடைய அறியாமையின் மூலமா நான் அநேக காரியங்களை இழந்து இருக்கலாம். நான் திரும்பவும் கர்த்தர் எனக்கு கொடுத்து என்னை உயர்த்தி ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? The season of restoration. ஹல்லேலூயா. என்னை திரும்பவும் எடுப்பித்து கட்டுகிறவர். ஆமென். என்னுடைய பயத்தை நீக்கி தைரியத்தை தந்து என்னை கட்டுகிறார். ஹல்லேலூயா. திரும்பவும் எடுப்பித்து கட்டுறார். எனக்கு நான் இழந்து போன சந்தோஷத்தை திரும்பவும் கொடுக்கிறார். ஆமென். இழந்து போன தைரியத்தை கொடுக்கிறார். இழந்து போன ஆவிக்குரிய வாழ்க்கை திரும்ப கொடுக்கிறார். இழந்து போன ஃபைனான்சியல் பிளஸ்ஸிங் எனக்கு திரும்பவும் கொடுக்கிறார். ஆமென். இந்த வசனம் ரொம்ப பிடிச்சது பாருங்க, கலங்கள் தானியத்தினால் நிரம்பும். அவர் ரெஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சதுனா நிரப்பிட்டே இருப்பார். ஆமென். அதுல வந்து குறைவே இருக்காது பாருங்க. ஆமென். ரெஸ்டோரேஷன் இல்லாத இடங்கள்ல குறைவு இருந்துட்டு இருக்கும். ரெஸ்டோரேஷன் வரும்போது நிறைவு வந்துட்டே இருக்கும். ஹல்லேலூயா. அடுத்த வார்த்தை சொல்லுது, கலங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சரசமும் எண்ணெயும் வழிந்து ஓடும். தேவன் ரெஸ்டோர் பண்ணும்போது அது வழிந்து ஓடக்கூடியதாக தான் இருக்கும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த காலங்களில் உங்களை எண்ணி அப்பதான் ரெஸ்டோர் பண்ண விரும்புகிறார். ஆமென். இந்த சீசன்ல எல்லாருமே சொல்லலாம், ஃபைனான்சியல் நெருக்கடி, அது இது எல்லாமே சொல்லலாம். நான் சொல்றேன், என்னுடைய ஆண்டவர் என்னை ரெஸ்டோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நான் திரும்பவும் எடுப்பித்து கட்டப்படுகிற நாட்கள், மறுசீரமைப்பு பண்ணப்படுகிற நாட்கள், என்னுடைய வாழ்க்கை திரும்பவும் கட்டப்படுகிற நாட்களுக்குள்ள கர்த்தர் என்னை கொண்டு வந்திருக்கிறார். என் வாழ்க்கை பிளஸ்ஸிங்கா தான் இருக்கும். ஆமென். எது நான் இழந்து போயிருந்தாலும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் 100% நான் ப்ராமிஸா உங்களுக்கு சொல்றேன், உங்க வாழ்க்கையில திரும்பவும் அதை உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆமென். பட்சித்த வருஷங்களின் விளைவை நான் உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். ஆமென். அடுத்த வார்த்தையெல்லாம் நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா, நீங்க சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களுடைய அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். இனி ஒருபோதும் நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இனி ஒரு காலம் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. இனி ஒரு சூழ்நிலையும் நீங்க வெட்கப்பட்டு போக முடியாது. ஒன்றும் உங்களை வெட்கப்படுத்த முடியாது. நீ தலை குனிவ முடியாது. ஹல்லேலூயா. திரும்ப உங்களை எழுப்பித்து கட்டுறார். ஆமென். உங்க சரீர பலன் ஆரோக்கியம் திரும்பவும் கட்டப்படுது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்படியே கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, பச்சை கிளிகளும் வெட்டுக்கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன் சொன்னீங்களா? சீசன் ஆஃப் ரெஸ்டோரேஷன் சொன்னீங்களா? ஆண்டவரே, மந்த் ஆஃப் ரெஸ்டோரேஷன் சொன்னீங்க, இயர் ஆஃப் ரெஸ்டோரேஷன் சொன்னீங்க, சீசன் ஆஃப் ரெஸ்டோரேஷன். எஸ், என் வாழ்க்கையில் திரும்பவும் கட்டுகிற ஆண்டவர். எஸ் டாடி. அநேக சீசன்ஸ் எங்களுக்கு இருந்துச்சு. நஷ்டப்பட்ட சீசன், குறைவுபட்ட சீசன், வேதனைகளை அனுபவித்த சீசன், துக்கப்பட்ட நாட்கள், கண்ணீர் விட்டு அழுத நாட்கள், ஒவ்வொரு சீசன்லயும் ஒவ்வொரு காரியங்களுக்கு இருந்துச்சு.
ஆனா இந்த சீசன், இந்த 6வது மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய எல்லா காலங்களும் அவர் திரும்பவும் எனக்கு கொடுக்கிற காலங்கள். பட்சித்த வருஷங்களின் விளைவை நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன். கலங்கள் தானியத்தால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சரசும் எண்ணெயும் வழிந்தோடும், முன்மாறியும் பின்மாறி நான் சேர்த்து பெய்ய பண்ணுவேன். எஸ், சந்தோஷப்பட்டு களி கூறுவீர்கள். பயப்படாதே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். இந்த காலவேளை என்னை திரும்ப ரெஸ்டோர் பண்றார். மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன்னு சொல்றார். அதுக்கு அடுத்த வசந்த வாசிக்கிறது, சம்பூர்ணமா சாப்பிடுவீங்கன்னு சொல்றார், திருப்தி அடைவீங்கன்னு சொல்றார், அதிசயமா நடத்துவேன்னு சொல்றார். காலவேளை சொல்லுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கை திரும்ப ரெஸ்டோர் பண்றதுக்காக நன்றி ஆண்டவரே. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒருவேளை நீங்க சொல்லிட்டு இருக்கலாம், பேதுரு போல நான் பாவியான மனுஷன், நான் எதற்கு தகுதி இல்லாதவன், ஆண்டவருக்கு நிறைய துரோகம் செய்தவன், ஆண்டவருக்கு தூரம் போனவன், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் நிறைய செஞ்சுட்டேன்னு உணர்ற இல்ல, நீங்க செஞ்சுட்டீங்கன்னு மனம் திரும்புறீங்கல்ல, இந்த மனம் திரும்புதல்ல திரும்ப ஆண்டவங்களை கட்டி எழுப்புகிறார். இளைய குமாரன் போய் தகப்பனுடைய சகல ஆஸ்திகளையும் அழித்து விட்டு ஒரு பிச்சைக்காரனை போல அவன் திரும்பவும் வருகிறான். கிழிந்த ஆடையோட, பன்றிகளுக்கு கொடுத்த உணவு கூட அவனுக்கு கிடைக்காம அவன் திரும்ப வரும்போது அவனுடைய நிலைமை போன நிலைமையோட ரொம்ப மோசமான நிலைமையா இருந்தது. கிழிந்த ஆடையோட, நாத்தம் பிடிச்ச ஆடையோட, அப்படிப்பட்ட சூழ்நிலை அவன் மனசுல ஒரு வேலைக்காரனா போய் சேரலாம் அப்படின்னு வரும்போது, அவன் புத்தி தெளிந்து தன் தகப்பனிடத்துல வரும்போது, தகப்பன் அவனை ஓடி போய் கட்டி பிடித்து முத்தம் கொடுத்து திரும்பவும் அவனுக்கு புது வஸ்திரத்தை கொடுத்து, திரும்பவும் பாதரட்சியை கொடுத்து, திரும்பவும் மோதிரத்தை கொடுத்து, திரும்பவும் தகப்பனுடைய சந்தோஷத்துக்குள் அவனை சேர்த்துக் கொள்கிறான். அவனுக்காக கொழுத்த கன்றை அடித்து சந்தோஷத்துக்குள்ள சேர்த்துக் கொள்கிறான். சொல்ற, நீ இருக்கிற நிலைமையில இருந்து ஆண்டவரே நான் இப்படித்தான் இருக்கிறேன்னு ஆண்டவர் சமூகத்தில் சொல்லும்போது உன்னை திரும்பவும் எடுப்பித்தவர் கட்டுகிறார். ஒருவேளை உன் கூட இருக்கிறவங்க எல்லாம் எவ்வளோ முன்னாடி போயிட்டாங்க, என் கூட தான் படிச்சாங்க, என் கூட தான் இருந்தாங்க, என் கூட தான் வேலை பார்த்தாங்க, என் சொந்தக்காரன் தான், என் கூட பிறந்தவங்க தான், அவங்களாம் முன்னேறி போயிட்டு இருக்காங்க, நீங்க சொல்லிட்டு இருக்கலாம். நான் சொல்றேன், நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது, ஆண்டவரே நான் இந்த நிலைமையில இருக்கிறேன், நான் மன்னிங்கன்னு சொல்லும்போது, நான் இப்படி இருக்கிறேன் என்னை பாருங்கன்னு சொல்லும்போது, பேதுருவை போல நான் பாவியான மனுஷன், என்னை விட்டு போய்விடுன்னு அவன் சொன்னது போல ஒரு மனம் திரும்புதல், புத்தி தெளிந்து தேவனுடைய சமூகத்தை நோக்கி பார்க்கணும். நான் சொல்றேன், அவர்கள்லாம் போன உயரத்தை விட தூரத்தை விட கர்த்தர் உங்களை டாப்ல கொண்டு போய் நிப்பாட்டுவாங்க. உங்களை திரும்பவும் கட்டி எழுப்ப போகிறார். அநேகருடைய வாழ்க்கையில திரும்பவும் கட்டப்படுவதை நான் பார்த்து கொண்டிருக்கேன். அநேகருடைய வாழ்க்கையில திரும்ப கட்டப்படுறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலவேளை சொல்லுங்க, ஆண்டவரே நான் திரும்பவும் கட்டுக்கிறதுக்காக நன்றி. நிறைய பேருடைய சுகம், பலவீனம் எல்லாமே அது நீக்கப்பட்டு, பலவீனம்லாம் நீக்கப்பட்டு சுகத்தால திரும்ப கட்டப்படுவீங்க. ஆமென். கழுக்கு சமானமான வயது திரும்ப வாழ வயது போல சொல்லப்பட்டிருக்கு. திரும்பவும் கட்டப்படுகிற அனுபவம் வாழ வயதுன்றது. எவர் ஏன் திரும்பவும் கட்டப்படுகிற அனுபவம், திரும்பவும் கர்த்தர் என்னை கட்டி எழுப்புகிறார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. தகப்பனே, இந்த காலவேளை உடைய சமூகங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை திரும்பவும் கட்டி எழுப்புகிறபடியா நன்றி ஆண்டவர். ஆண்டவரே, பட்சித்த வருஷங்களின் விளைவை எனக்கு திரும்ப கொடுக்கிறபடியா நன்றி ஆண்டவர். இன்றைக்கே ஒரு அற்புதம் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும் நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கே இழந்து போன ஒரு நன்மை இவர்களை தேடி வரட்டும். இழந்து போன ஒரு அற்புதம் அன்றே இவர்களுக்கு தேடி வரட்டும் தகப்பன். இழந்து போன ஒரு பெரிய அதிசயம் இவர்களை தேடி வரட்டும் தகப்பன். இழந்து போன சுகம் தேடி வரட்டும், இழந்து போன சந்தோஷம் தேடி வரட்டும், இழந்து போன பைனான்சியல் தேடி வரட்டும், இழந்து போன ஆவிக்குரிய காரியங்கள் திருமணங்களுக்கு கொடுக்கப்பட்டமே சொல்லினாங்க. உற்சாகப்படுத்தி எழுப்புங்க ஆண்டவர், உற்சாகப்படுத்தி எழுப்புங்க. எலும்பு எலும்பு சீயோனே, வல்லமையை தரித்துக் கொள்ளுன்னு சொன்னீங்களா? எழும்புகிற நாட்கள், திரும்பவும் எழும்புகிற நாட்கள், திரும்பவும் யுத்தம் செய்கிற நாட்கள், திரும்பவும் யுத்தத்திலே வெற்றி பெறுகிற நாட்கள், திரும்பவும் கொண்டாடுகிற நாட்கள், திரும்பவும் மகிழ்ச்சியா இருக்கிற நாட்கள், திரும்பவும் தேவனுக்குள்ளாய் களி கூர்ந்து சந்தோஷப்படுகிற நாட்கள். அழுத நாட்கள்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, துக்கப்பட்ட நாட்கள்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, வேதனைப்பட்ட நாட்கள்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. இனியா சந்தோஷமும் கொண்டாட்டமும் அக்களிப்பும் உண்டாக்குற நாட்கள், களிப்பும் மகிழ்ச்சியும் பெருகுகிற நாட்கள். ஓ, தேங்க்யூ ஃபாதர், தேங்க்யூ ஃபாதர், தேங்க்யூ ஃபாதர். நீங்க திரும்பவும் அப்படி கட்டி எழுப்பதுக்காக நன்றி.
சபையில பெரிய அன்றைய மாற்றத்தை கத்தர் உண்டு பண்ண விட நன்றி செலுத்தும். திரளான ஜனங்களை கொண்டு வந்து சேர்க்க விட நன்றி செலுத்தும். திரும்பவும் சபையை கட்டி எழுப்பதற்காக நன்றி ராஜா. அன்றைய இழந்து போன